ನರಯಿನ ಸಾಮೂಲವ ಕೊಟ್ಟರಡಿದ ಅಲ್ವೆರೆವ ಬಾಬವ ಕೆಲರವ ಅಂಗರಜಾಲವ ಅಂಬರ್ಕೆಡ್ದವ ಕೊಟ್ಟರಡಿಗೆ ಬರ್ಪೆರ ಮಾವ ಸಮವ ಪುಣ್ಯವ ನರಯಿನವ ಸಮವ ಚಕೋಲವ ಪದೆಗೆ ಪೋತೆರವ ನರಯಿನವ ಸಮವ ಸಿರಿನವ ಕೈಟವ ಪತೆರವ நரயினாவோ சிறியேந்து பருடுந்துவோ பௌத்தட சிறியங்கோ அடுந்துவோ அர்த்தாடவோ முஜிமுட்டோவோ தும்போவோ வல்லந்தேவோ பண்டரங்கோ சத்யோவோ மலக்கல்லவோ சிறினேவ சமோவோ பொஞ்சோவோ ஓடவோ நரயினாவோ நரயினாவோ திரிலங்கோ சமுலாவோ கொட்டரடிதவோ வெறிலங்கோ சக்குலவோ பதிடிதுங்கோ நரயினாவோ திரிய கொட்டரடிதோ அரமனைಗೆ பத்துதேவ புಗ್ಗೆರಂಗೋ நரயினாவோ போலவரேவே சத்திரிலோ கொட்டரடிதோவோ அல்வெரிடோ பண்டர நனாவோ கொட்டரடிகேவ திரிவத்தேவ பொಗ್ಗೆಲೋ சிறினேவ ಎಂಕುಲೋವೋ ಲೆತ್ತೊಂದೋವೋ ಪೋಪವ ವಂದೇವ ಪಂಡರ நரயினாவோ அண்ணாட்டிலங்கோ பருடுந்தோ போதேனே அடுடுந்தோவோ அட்டேங்க கொட்டரடிகேவ பத்தேவ பொக்கினிடுவோ காவோ பொலவோ மல்லிகைகேனே பிறப்பாவோ பருப்பு ஜிந்தேவ பண்டர சத்யோவோ மலோக்கல்ல சிறியங்கோ நரயினாவோ திரியங்கோ உருவோ கேரித குலுங்கோ பொனகவோ கெண்டிரிடங்கோ தனனேவே பண்பனகுலோவோ ಲೆತ್ತೊಂದುವೋ ಪೋತುನ ಪೋವೋ ಪೊನ್ನನೇವ ಪಿರವೋ ಲೆತ್ತೊಂದು ಬತ್ತು ಜರಂದೇವ ಉರುಗೆರೇವೆ ಕೆಂಡಿರಿಡವೋ ಧನೆನೇವೆ ಪನ್ಪುನಮ್ಮ ತಿರಿಯೇ ಬಲ್ಲಂದೇವ ಪಂಡರ ನರಾಜಿನ ಏವಿ ನಾಡಿಲಂಗೋ ಬೋಲವೋ ಮಲ್ಲಿಗೆಡ್ದೇವ ಪೊಯ್ಯಿನವೋ ಕುಲೆಂಗುಲೋ ಸುಡ್ಕಡಿಗೆ ಪೋತುಡವೋ ಪುನಃ ಸುಡ್ಕಡಿಡೆವೆ ಸುಡುಡ್ತವೋ ಬತ್ತಂದವೋ ಪಲ್ಲೆಜೆವೆ ನಡಿಲ ನೀಕೂಲವೋ ಬೋಲ ಮಲ್ಲಿಗೆಗವ ಪೊಲೆ ಯಾನೆವ ಬರ್ಪು ಜಿಂದವ ಬಂಡರದಿರಿಯೋ ನರಯಿನವೋ ತಿರಿಲಪವೋ ಸಮೂಗುಲ ಒಟ್ಟುಗವ ಕುಲದವ ಅಂದ ಚಂದೋದವ ಬುದ್ಧಿಯವೇ ಕಜೋದವ ಬಾಮುಗೆಲ್ಲೇರವ ಪಂಡರಂಗೋ ನರನಮಕವ ಸಮೋಪವ ನರಯಿನವ ತಿರಿಯಂಗೋ ಒಪ್ಪವೋ ತಪ್ಪದೇವ ಈ ಪುಲೆ ಪೆವೆ ನಿಕುಲವೋ ಎಂಕವ ರೆಡ್ಡಿ ಜಾಡವೋ ಸಂಗಡಿರಲೋ ಅಂದ ಚಂದೋದವೋ ಸಂಗಡಿರಲು ಕೋಪ ಕುರೆದೋಡವೋ ಮತ್ತ ನಡೆಂತೆವ ಅಂದ ಚಂದೋದವೋ ಬುದ್ಧಿಂಡೆವ ಪಂಡರಂಗೋ ಪೋವೋ ಬಾಬವೋ ಗೆಲ್ಲೇರೋ ಓಡೋ நரயினவோ வாமுகெல்லெருங்கோ போவோ எங்கவோ எலப்போ புனோகா போவோ அங்காலவோ அங்கடே துணுவோ யானேவோ போப்பேவோ அந்த சந்தோடவோ இப்புலெந்தவோ பண்டரங்க ಬಾಮುಕೆಲ್ಲೇರೆವ ಕೊಟ್ಟರಡಿಡ್ದವ ಅಂಗರಜಾಲವೋ ಅಂಬರ್ಕೆಗೆವ ಪೊಯ್ಯರವ ಸಮೂಲವೋ ತಿರಿಲವೋ ಅಂದವೋ ಚಂದೋಡೋ ಕೊಟ್ಟರಡಿದವೋ ರಮನೆಡೆವೋ ಇಪುನಗವೋ
நரையினவோ திரியங்கோ கொட்டரடிதவோ மனிடுவோ சிரி சூத்தகவோ நகவோ முஜி நீரவோ மியாரவ பொனாகவோ கிண்டரங்கோ நரையினவோ கெரங்கோ போவோ எங்கவோ பல்லடிதவோ பக்யவோ திப்பித சீக்கவ கொர்லக்கெர யானு மீதவோ ஜலகாதவ வர்பந்தவ பண்டரதிரிய நராஜினா போ சிறிய திப்பிடு சிக நிக்கவோ பல்லடு பாக்யம் போவோ கொர்ரே சிறிய நமவ குட்டுது போ மெத்துது முடி கட்டுது குத்தட்டோடு பார்தன லஜ்ஜே நம்மளார்ஜோ குட்டுது மெத்துது குத்தட்டோகு முடிகಟ್ಟது நூக்குது பார்தனல இஜ்ஜேவே சிறியந்து பண்டர சமோ நராஜினைய கெரவோ இஜ்ஜிடோவோ மல்லஜ கெரங்கோப்ப எங்கு பொடிச்சிந்து வண்டிருங்கோ நராயினவோ நராவோ ஆயினோ சிறியவே பொட்டுடவ பொயருங்க பொட்டில சாரோல்யவ முத்தருங்க பயிலிட பொயரவ பயிலவாரியவ பன்பவோ முத்தருங்க பவோ சவரேதவோ கேதுக்கவோ பொயருங்க பயிலவரே பன்பவோ பட்டில சாரோல்யவ படிதவ மீதவோ ஜலக்கவோ எருங்க நரையினவோ திரியங்க பெவ மிது ஜலக்கவோ ஒந்தோ அரமனேகவே பன்னாகவோ சிறியவே பலத்தகாரவோ படிதவே முலாஜவே பொகுனாகவோ சமோ சுத்தாகவோ தே பிதாஜவே வத்தரங்கோ நரையினவோ சாபவோ முஜிதினவோ நகவோ போவோ நராயினாவோ திரியவே மிச்சேவே குத்தட்டுடுங்கோ போவோ பல்லடேவே பாக்யொண்டோவோ திப்பிடவே திகண்டதிரியங்கோ எங்கேவே கனத்துதே கொர்லந்தேவே பண்டரவோ சமோவோ பொழிஞ்சோங்கோ நராயினையேவே கெரவே எங்கேவே மாத்திரம் போவோ மித்து குத்தட்டோடுவோ நம்மளார்ஜோ குட்டுது மெத்துது குத்தட்டோடு நூக்கது நல்ல இத்துஜி நம்ம மெத்துது இத்து நல்ல இத்து ஜக்கெர இத்தையே ரேகு கொர்ற மித்து குத்தட்டோடு உண்டத்தையானு கொர்பெக்கெரந்து பண்டிரி மித்து குத்தட்டோடுதோ சிப்பிடே வத்திಗೆ ಬಲ್ಲಡ್ದೆ ಭಾಗ್ಯೋವೋ ದೆತ್ತಿದೇವ ಕೊಂಡೋದೋವೋ ಅಂಬತ್ತೆರೆ ಸಾಮುಗೋವೋ ಕೊರಿಯರ ಮಾವು ತಿರಿಯ